4 தலைமுறைகளாக இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. RJR Hospitals. Build the healthy society. ஐந்து ஆறு வருஷமாக வந்து சளி பிரச்சனையால் இருந்தேன். நான் பார்த்துட்டு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணி மருந்து கொடுத்துருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணதுலேருந்து உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. எந்த ஒரு சாப்பாடுமே சாப்பிட முடியாது. நான் ஒரு தயிர் சாதமோ ஒரு லெமன் ரைஸோ எந்த ஒரு உணவு முறையும் நான் எடுத்துக்க முடியாது. எடுத்தாக்கா உடனே வந்து கோல்ட் ஆகிடும். நிறைய பிரச்சனைகள் இருப்பேன். இப்போ இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் புத்துணர்ச்சியாக இருக்குது. RJR ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி. மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR ஹாஸ்பிட்டல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 5 மாநிலங்கள், தமிழ்நாடு 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், பாண்டிச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகா 150க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், 1500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள், 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், இதுவரை 53 லட்சத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகளை சுகப்படுத்தி சாதனை புரிந்த இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. RJR Hospitals. Build the healthy society. Number 150 Habibullah Road, T Nagar, Chennai 600017. Tamil Nadu. Contact 044 4006 4006.